நம்ம மொட்டை மாடியில வந்து நீங்க வந்து செம்மறி கிடாக்கள் வந்து வளர்த்திட்டு இருக்கீங்க. அது என்ன மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நீங்க அப்படியே காட்டுறீங்களா? ஓகே வாங்க. இப்போ நம்ம எத்தனை ஃப்ளோர்ல இருக்குங்க? இது வந்து 3rd ஃப்ளோர்ல இருக்கு. 3rd ஃப்ளோர்லீங்களா? ஆமா. சரிங்க. இதுதான் நம்ம என்ட்ரன்ஸ். இப்போ என்ட்ரன்ஸ்ல வந்து நம்ம ஆடுகளுக்கு தேவையான முதல்ல வந்து பரன் செட்டப். பரன் செட்டப் வந்து கீழே வந்து ஃப்ளோருக்கும் இதுக்கும் வந்து ஒரு 3/4 அடி கேப்ல வந்து நம்ம செட்டப் போட்டிருக்கோம். இதுல வந்து ஓன் செட்டப். இப்போ இது வந்து தேவையில்லைன்னா அப்படியே கழட்டி வைக்கிற மாதிரி நம்மளா ஓன் ப்ராடக்ட்ல செட் பண்ணது. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து பேலட்ல போட்டிருந்தோம். பேலட் வந்து நமக்கு சௌகரியமா இல்லை. அதனால வந்து இப்போ வந்து நம்ம பேலட்ல பலகையில போட்டிருக்கோம். பிளாஸ்டிக் பேலட்டுக்கு பதிலாக இப்போ வந்து உட்டன்ல போட்டிருக்கோம். அது இல்லாம ஆடுகளுக்கு தண்ணி தேவைகளுக்கு வந்து தண்ணி வாட்டர் வாஷ் கிளீன் பண்றது, அப்புறம் குடிகளுக்கு குடிக்க எல்லாமே இதுதான் செய்யறோம். தண்ணி வச்சுக்கீங்க. தண்ணி தனியா வச்சிட்டீங்களா? இல்ல இது வந்து ஹோம் வீட்டுக்கு யூஸ் தான். அதுல இருந்து தான் ஆடுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது இல்லாம ஆடுகள் வந்து நம்ம வீட்டுல இல்லாத பக்கத்துல எங்கேயா போய்கிட்டோம் கொண்டுட்டோம் ஆடை வந்து 24 வாட்ச் பண்றதுக்காக கேமரா செட்டப் இருக்கும். ஓகே. 4 பக்கம் வச்சிருக்கீங்க? ஆமா, இங்கிட்டு அங்கிட்டு 3 பக்கம் இருக்கும். 24 வாட்ச் இருக்கும். உள்ள வந்து கேமரா வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஆமா. அது வந்து நீங்க எப்படி வந்து வாட்ச் பண்ணுவீங்க? அதை பத்தி கொஞ்சம் இது வைஃபை கேமரா ஜி. இப்போ பாத்தீங்கன்னா ஆடுகளை வந்து நம்ம எங்க இருக்கு ஏது இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஜூம் பண்ணி இங்க இருந்து லாஸ்ட் டெட் எண்ட் வரைக்கும் பாத்துக்கலாம். ஒவ்வொரு ஆடும் தனித்தனியோட. ஆமா, செப்பரேட்டா பாத்துக்கலாம். அது சாப்பிட்றது, கீழே நிக்கிறது, என்னென்ன நைட் நேரத்துல வந்து டிஸ்டர்ப் ஆயிடுச்சுன்னா நம்ம வாய்ஸ் ஸ்டாக் இருக்கும் இந்த கேமரால. நம்ம வாய்ஸ் குரல் கொடுத்தோம்னா ஆடு வந்து சைலண்ட் ஆகி நின்று சாப்பிட்றது, கொண்டாடுறது எல்லாமே தெரியும். அங்க சவுண்ட் நம்ம கேட்குங்க. இப்போ மேல பேசணும்னா அது கேட்கும். ஆடியோ வீடியோ ரெண்டுமே இருக்கு. ஆமா. ஆடு பண்ற சத்தம் கேக்குது. இந்த பேலட்டை வந்து ஆடுகளை வந்து ஏதாவது சவுண்டு கேட்டாலோ நைட்ல முட்டுனாலோ சவுண்டு கேட்டுச்சுன்னா நம்ம வந்து வாய்ஸ் ஸ்டாக் கொடுத்தோம்னா கேட்டாரு. அது இல்லாம ஆடுகளுக்கு வெக்க தெரியக்கூடாதுன்னு எக்ஸாஸ்ட் ஃபேனு, அப்புறம் நைட்டு வந்து கொசு கடிக்கக்கூடாதுன்னு சொல்லி கொசு பத்தி, அப்புறம் லைட்டு, ஃபேனு எல்லாமே வந்து ஆடுகளுக்கான தேவைகளை வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னு சொல்றது எல்லாமே இருக்கும். அதே போல ஆடுகள் வந்து வெயிட் வந்து அப்பப்போ செக் பண்றதுக்கு வெயிட் மிஷினு இந்த மாதிரி செக்ஷன் வந்து வச்சிருக்கோம். இந்த மேட் எதுக்காக ஆடுகளுக்கு வந்து ஆப்போசிட்ல வச்சிருக்கோம்னாக்கா, இது பார்த்தீங்கன்னா ஆடுகள் வந்து சில நேரத்துல செவரை வந்து முட்டி இந்த மாதிரி டேமேஜ் பண்ணிடும். இப்போ என்னென்ன கேட்டாலும் முட்டுதோ அதுக்கு மட்டும். ஆமா, அதுக்கு மட்டும் வச்சிருப்போம். இந்த பார்த்தா தெரியும். இது மாதிரி முட்டி இந்த மாதிரி இது வந்து பகல்ல முட்டினா பிரச்சனை கிடையாது. இரவு நேரத்துல வந்து நைட்டு ஒரு 12-1 மணிக்கு வச்சோம்னா சும்மா லேசா முட்டினாலும் ஒரு தெருமுக்கு வரைக்கும் சவுண்டு கேட்கும். அதனால இந்த மேட்டை அப்படி வச்சதுனால ஆடு வந்து முட்டிச்சுன்னா ஒரு சவுண்ட் கூட கேட்காது. அதனால இங்கேயே வச்சிருக்கீங்க. ஆமா, எந்த ஆடுகளை வந்து முட்டுதோ அந்த ஆடுகளுக்கு மட்டும் அந்த மாதிரி செட்டப் வச்சிருக்கும். மேட் வச்சிருக்கீங்க. ஆமா, அதனால ஒரு சவுண்டும் வெளியே கேட்காது. சரி, இப்போ ஒரு ஆட்டுக்கு வந்து இடைவெளி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த ஆடு படுத்துக்கிறது, நிக்கிறது, நடக்கிறது அப்படின்னு எவ்வளவு இடம் வச்சிருக்கீங்க? 3க்கு 3ன்ற சைஸ்ல விட்டுருக்கோம். அது இல்லாம ஆடு வந்து 24 hours இதுல இருக்காது. ஆடு வந்து மாத்தி கட்டிட்டே இருக்கும். இங்க இருந்து ஆடு இருக்கும், ஆடு மாறி கட்டிக்கிட்டு இருக்கும். இடத்த மட்டும் மாத்தி கட்டுவோம். ஆடு இருக்கிற இடத்த மட்டும் மாத்தி கட்டிட்டே இருப்பீங்க. சரிங்க. இந்த தீவன ஃபீடர் எல்லாம் வந்து நீங்களே வெளியில இருந்து வாங்கினது? ஆமா, ஃபீடர் எல்லாம் தனியா வாங்கினது. சரிங்க. ஓவராலா இந்த மொட்டை மாடியில் அமைக்கிற செட்டப்க்கு எவ்வளவு செலவாச்சுங்க உங்களுக்கு? ஓவரால் வந்து ஆல்ரெடி இந்த செட்டப் ஷெட் ஆல்ரெடி நம்ம வந்து கோழி வச்சிருந்தோம். அதனால மேல டாப் ஷெட் வந்து ஆல்ரெடி ஏற்கனவே இருந்தது. இப்போ நம்ம வந்து இந்த பரன் செட்டப் மட்டும் நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 35,000 ரூபாய் மேல ஆயிடுச்சு. பரனுக்கு மட்டும்? பரன் செட்டப் மட்டும். சரி. இப்போ இந்த ஃபேன் போடுறதுனால என்ன பெனிஃபிட் இருக்குங்க உங்களுக்கு? இப்போ ஃபேன் போடுறதுனால ஸ்மெல் இருக்காது, வெக்க ஆடுகளுக்கு இருக்காது, கொஞ்சம் ஆடுகளுக்கு குளிர்ச்சியாவே இருக்கும். இடம் வந்து காஞ்ச மாதிரியே இருக்கும். இப்போ சென்னையில பாத்தீங்கன்னா வெயில் ரொம்ப அதிகமா இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படிங்கும்போது மேல இருந்து அட்டை போட்டுறதுனால ஆடுகளுக்கு வந்து வெயில் அதிகமா இருக்கு. அதுக்காக தான் ஃபேனும் எக்ஸாஸ்ட் இருக்கனால ஹீட்டிங் அவ்வளவா உள்ள இருக்காது. ஓகே, காத்து வெளியே போயிடும். சரிங்க. இப்போ வந்து தீவனம் வந்து மொட்டை மாடியில 3வது மாடியில் இருக்குன்னு சொன்னீங்க. இப்போ தீவனங்கள் கீழ இருந்து எப்படி மேல கொண்டு வருவீங்க? நம்ம அதுக்கான செட்டப் வந்து வந்தீங்கன்னா பார்த்தா தெரியும். உள்ள வந்து ஜாக்கி ஒன்று வச்சிருக்கோம், ஹைட்ராலிக் ஜாக்கி. ஹைட்ராலிக் ஜாக்கி இந்த மிஷின் இருக்கும். இது வந்து இன்புட்டு அவுட்புட்டு. இப்போ கீழே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூட்டைகளை வந்து கீழே வந்து இந்த ஹூக்கில் மாட்டி விட்டுருவோம். பார்த்துட்டு கீழே வந்து ஏற்றணும்னா கிட்டத்தட்ட
இந்த மாதிரி வந்து ஆக்ஷன் ஆயிருக்கும். ஒரு 150 kg வரைக்கும் இது வந்து தூக்கக்கூடிய திறன் உள்ளது. படியில் தூக்கிட்டு வரது போல இதுல. ஆமா, ஏன்னா படிக்கட்டு வந்து ஒரு 3 அடி கேப்ல தான். இப்போ மூட்டையை தூக்கிட்டு வர கொண்டு சிரமம். அது இல்லாம இதனால இந்த மாதிரி தீவன பொருட்கள் இந்த மாதிரி கொண்டதுக்கு இது இருக்கும். அது இல்லாம தீவனம் வந்து நம்ம கோ3 வந்துச்சுன்னா சாப் கட்டர் வச்சிருக்கோம். சாப் கட்டரை வந்து யூஸ் பண்ணி நம்ம சாப் பண்ணி. இந்த சாப் கட்டர் வந்து எத்தனை ஹெச்பிங்க? இது 1 HP. 1 HP. சரி, ஓகேங்கண்ணா. இப்போ வந்து இது இந்த சாப் கட்டர் எங்க சூஸ் பண்ணீங்க? இது நம்ம வந்து நம்ம இருக்கிற குட்டிகளுக்கு வந்து ஒரு 30 குட்டிகள் அளவுக்கு தேவையான அளவு தீவனம் கட் பண்ணுறதுக்கு தான். அது இல்லாமல் அது கட் பண்ணுறதுக்கு ரொம்ப பெரிய சாப் கட்டர் தேவையில்லை, சின்ன மினி சாப் கட்டர் தான் தேவைப்பட்டுச்சு. அதுவும் இல்லாமல் நம்ம இடத்துக்கு சின்னதாக என்ன ஹேண்டியாக இருக்குன்னு பார்த்து தான் இந்த சாப் கட்டர் யூஸ் பண்ணோம். இந்த சாப் கட்டர் யூஸ் பண்ணதுனால நமக்கு இடமும் ஒரு சூட்டபுளான சைஸில் வெட்டுறதுக்கு ஈஸியாக, எடுத்து போடுறதுக்கும் ஈஸியாக கேட்ட மாதிரி அமைஞ்ச மாதிரி சாப் கட்டர் யூஸ் பண்ணுவோம். சரி, ஓகேங்கண்ணா. சரிங்கண்ணா, இப்போ செம்மறி ஆடுகள் எடுத்துட்டீங்கனாலே பனிக்காலத்துல வந்து அதிகமா சளி பிடிக்க வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு என்ன பண்றீங்க? அதுக்கு தான் மோஸ்ட்லி வந்து நம்ம வந்து ஆடுகளுக்கு வந்து பனிக்காலம் மழை காலத்துல வந்து நம்ம இரவு நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து கொசு மூட்டம் போடுவோம். கொசுக்களுக்கும் வரும். அது இல்லாம ஆடுகளுக்கும் வந்து நோய் தொற்று வராம இருக்க இடம் வந்து ஹீட்டா காட்டுறதுக்காக என்ன பண்ணுவோம், நம்ம புகை மூட்டம் பண்ணுவோம். புகை மூட்டம் பண்றதுனால நம்ம சிரட்டை அந்த விறகுலாம் போட்டு கொஞ்சம் கங்கு மாதிரி நிரப்பத்துறதுல அதில் வந்து கொஞ்சம் ஓமம், வேப்பிலை இந்த மாதிரி இரவு நேரத்தில் போறதுனால கொசு தொல்லையும் இருக்காது. இடம் வந்து டெம்பரேச்சர் ஹீட்டாக இருக்கும். ஆடுகள் வந்து இறப்புகளோ நோய் தொற்றுகளோ எதுவுமே வராமல் இருக்கும். சாம்பிராணி போடுற மாதிரி? சாம்பிராணி மாதிரி போடுற மாதிரி. சரி, சரிங்க. இப்போ நம்ம ஹெட்டுக்குள்ள பனிக்காத்துலாம் வருங்களா? வரும். நீங்க கழிவிடும் பொழுது பாத்தீங்கன்னா நிறைய மண்ணெல்லாம் இருக்கும். அந்த மண்ணெல்லாம் எப்படி வந்து ட்ரைனேஜ் போச்சுன்னா அடைச்சிக்கும் இல்லையா? அதெல்லாம் எப்படி ஃபில்டர் பண்றீங்க? ஆக்சுவலா வந்து நம்ம வந்து மோஸ்ட்லி 90% வந்து பெருக்கி அள்ளி எடுத்துருவோம். அப்புறம் கழுவுறச்ச ஒரு 10% போகும். அது வந்து ட்ரைனேஜுக்கு எதுவும் போகாத அளவுக்கு நம்ம ஒரு தனியா ஒரு ஃபில்ட்ரேஷன் தனியா எடுத்து வச்சிருக்கோம். அந்த ஃபில்டர் என்னாவும் தண்ணி போகும்போது அது வடிகட்டி அதை வந்து வெறும் வாட்டர் மட்டும் வந்து எக்ஸிட் ஆகிற மாதிரி இப்போ ரெடி பண்ணி வச்சிருக்கோம். ஓகே, அந்த வாட்டர் போய் ட்ரைனேஜ் போய் கலந்துற மாதிரி? ஆமா, வெறும் தண்ணி மட்டும் கலக்கிற மாதிரி வச்சிருக்கோம். ஏன்னா இப்போ செம்மறி ஆடுகள் எடுத்துட்டீங்கனாலே பனிக்காலத்துல வந்து அதிகமா சளி பிடிக்க வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு என்ன பண்றீங்க? அதுக்கு தான் மோஸ்ட்லி வந்து நம்ம வந்து ஆடுகளுக்கு வந்து பனிக்காலம் மழை காலத்துல வந்து நம்ம இரவு நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து கொசு மூட்டம் போடுவோம். கொசுக்களுக்கும் வரும். அது இல்லாம ஆடுகளுக்கும் வந்து நோய் தொற்று வராம இருக்க இடம் வந்து ஹீட்டா காட்டுறதுக்காக என்ன பண்ணுவோம், நம்ம புகை மூட்டம் பண்ணுவோம். புகை மூட்டம் பண்றதுனால நம்ம சிரட்டை அந்த விறகுலாம் போட்டு கொஞ்சம் கங்கு மாதிரி நிரப்பத்துறதுல அதில் வந்து கொஞ்சம் ஓமம், வேப்பிலை இந்த மாதிரி இரவு நேரத்தில் போறதுனால கொசு தொல்லையும் இருக்காது. இடம் வந்து டெம்பரேச்சர் ஹீட்டாக இருக்கும். ஆடுகள் வந்து இறப்புகளோ நோய் தொற்றுகளோ எதுவுமே வராமல் இருக்கும். சாம்பிராணி போடுற மாதிரி? சாம்பிராணி மாதிரி போடுற மாதிரி. சரி, சரிங்க.